பிரான்சினாவின் மாயாஜால சாகசம். ஒரு அழகான சின்ன கிராமம். அங்க பிரான்சினான்னு ஒரு செம கியூட்டான குட்டி பொண்ணு இருந்தா. அவளுக்கு எப்பவுமே வீட்ல சும்மா இருக்க பிடிக்காது, எதையாவது புதுசா கண்டுபிடிக்கணும்னு துடிதுடிப்பா இருப்பா. ஒரு நாள் சாயங்காலம் அவ அவங்க வீட்டு தோட்டத்துல விளையாடிக்கிட்டு இருக்கும்போது மண்ணுக்குள்ள ஏதோ ஒண்ணு மின்னுறத பார்த்தா. மெதுவா தோண்டி பார்த்தா அங்க ஒரு பழைய பொம்மை இருந்துச்சு. அந்த பொம்மையோட முதுகுல ஒரு சின்ன சாவி இருந்துச்சு. பிரான்சினா ஆர்வத்துல அந்த சாவியை மெதுவா திருகினா. அவ்வளவுதான். அந்த பொம்மை திடீர்னு ஒரு தேவதை குரல்ல பாட ஆரம்பிச்சது. அந்த பாட்டு சும்மா பாட்டு கிடையாது, அது ஒரு ரகசிய வழியைச் சொல்லிக் கொடுத்துச்சு. பிரான்சினா, காட்டுக்குள்ள இருக்கிற அந்த பழைய கோட்டைக்கு வா, அங்க உனக்காக ஒரு பெரிய புதையல் காத்துட்டு இருக்கு அப்படின்னு அந்த பொம்மை பாடுற மாதிரி அவளுக்கு தோணுச்சு. உடனே பிரான்சினா கொஞ்சமும் யோசிக்காம அந்த பொம்மையையும் சாவியையும் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ள கிளம்பிட்டா. காடு பயங்கர அடர்த்தியா இருட்டா இருந்துச்சு. ஆனா நம்ம பிரான்சினா செம தைரியமான பொண்ணு, அவளுக்கு பயமே வரல. அவ நடக்கும்போது அந்த பொம்மை பாடிக்கிட்டே வந்துச்சு. அது அவளுக்கு பெரிய தைரியத்தை கொடுத்துச்சு. போற வழியில அவளுக்கு 2 வினோதமான நண்பர்கள் கிடைச்சாங்க. ஒன்னு கண்ணாடி போட்ட ஒரு புத்திசாலி நரி, இன்னொன்னு மனுஷங்க மாதிரியே பேசுற ஒரு வண்ணத்து பறவை. எங்க போற பிரான்சினான்னு அந்த நரி கேட்டுச்சு. விஷயத்தை சொன்னதும் நாங்களும் வரோம், உனக்கு உதவி செய்றோம். 2 பேரும் கூடவே கிளம்பிட்டாங்க. 3 பேரும் சேர்ந்து ஒரு பெரிய பழைய கோட்டைக்கு வந்து சேர்ந்தாங்க. அந்த கோட்டை கதவுல ஒரு பெரிய புதிர் இருந்துச்சு. அந்த பறவையும் நரியும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பிரான்சினா தன்னோட அந்த மாயாஜால பொம்மையை எடுத்து அந்த சாவியை திருகினா. அந்த பொம்மையோட பாட்டு சத்தம் கேட்டதும் கோட்டை கதவுதானா திறந்துக்கிச்சு. உள்ள போனா ஒரு பெரிய பெட்டி மின்னுக்கிட்டு இருந்துச்சு. திறந்து பார்த்தா அதுல தங்கம், வைரம்னு நிறைய இருந்துச்சு. ஆனா பிரான்சினாவுக்கு அது எதையுமே விட இந்த காட்டுப் பயணம், அந்த புது நண்பர்கள், அவளோட தைரியம்தான் பெரிய புதையலா தெரிஞ்சது. தன்னம்பிக்கையோட எதையும் செஞ்சா வெற்றி கிடைக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு பிரான்சினா சந்தோஷமா வீட்டுக்கு திரும்பினா. Come on, Francina! Adventure calls! Woohoo! Let's go! பயணங்கள் இனிதே, பாதை மகிழ்வானதே. பயணம் தொடரும், மகிழ்ச்சி பெருகும்.